இன்டர்நெட்டை ஒரு ஜெயண்ட் பிளே கிரவுண்டாக கன்சிடர் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு வெப் அப்ளிகேஷனும் வில் பி a செப்பரேட் பிளேயர் who speaks different language. இந்த எல்லா லாங்குவேஜஸையும் இன்ட்ராக்ட் பண்ண வைக்கிற ஒரு யூனிவர்சல் ட்ரான்ஸ்லேட்டர் தான் WebAssembly. What is WebAssembly? It's a binary instruction format that helps achieving near native speed in web applications. இதனோட ஃபீச்சர்ஸ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் 1 பர்ஃபார்மன்ஸ். WebAssembly யூஸ் பண்ணி ரன் பண்ணுற வெப் அப்ளிகேஷன்ஸோட பர்ஃபார்மன்ஸ் கிட்டத்தட்ட நேட்டிவ் மெஷினோட ஸ்பீடுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கும். நம்பர் 2 லாங்குவேஜ் agnostic. இது இந்த ப்ரோக்ராமிங் லாங்குவேஜில் தான் ரன் ஆகணுன்றது இல்லை. It can be used in various programming languages like C, C++, Rust, etc. நம்பர் 3 செக்யூரிட்டி. இது ப்ரௌசரில் ஒரு செக்யூரான சாண்ட்பாக்ஸ் என்விரான்மெண்ட்டில் ரன் ஆகிறதுனால மெலிஷியஸ் ஆக்ஷன்ஸ் ஆர் அவுட் சைடர்ஸ் கோட ஆக்சஸ் பண்ணுறது இது மாதிரி எதுவும் நடக்க சான்ஸ் இல்லை. ஃபுல்லி செக்யூர். நம்பர் 4 WebAssembly Text Format. இதனோட ப்ரைமரி ஃபார்மேட் பைனரியாக இருந்தாலும் human-readable text format ப்ரொவைட் பண்ணுறாங்க, which is easy for debugging and understanding module features.